வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல மிஷின் பத்தின ஒரு சில சந்தேகங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்க எந்த மாதிரி மிஷின் வச்சிருக்கீங்க? எந்த மிஷின் வாங்கலாம் அப்படின்னிட்டு, அதுக்கான இந்த வீடியோ தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பவர் மிஷின் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஒரு 10 வருஷமா நான் யூஸ் பண்ணது ரமா மிஷின் இருக்குது பாருங்க. ரமா பிராண்டுல. அந்த கொஞ்சம் அம்பர்லா மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. பெடல் பண்ணி தைக்கலாம். மோட்ரு ஃபிட் பண்ணாலும் நம்ம கொஞ்சம் வேகமா தைக்கிற மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அந்த மாரி மிஷின் தான் நான் யூஸ் பண்ணிட்டுருந்தேன். இப்போ புதுசா தைக்கிறவங்க எந்த மாரி மிஷின் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் சொல்றேன். கொஞ்சம் அதிகமா துணி தைக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் ஒரு சைஸ் மிஷின் இருக்குது. அதுவும் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் எந்த மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பாருங்க. இதுதான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பவர் மிஷின். இதோட பேர் லெஜியா. இது நான் கடையில வாங்கையில, இது எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க மூலமா நேரடியா திருப்பூர்லேருந்து வாங்கி குடுத்தாங்க. நம்ம கடையில வாங்கும்போது அந்த ஜிஎஸ்டி வரி எல்லாம் கட்டுவோம் பாருங்க. அந்த மாரி இதில கட்ட வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெரிஞ்சவங்க மூலமா இது வாங்குனது. இது வாங்கி 1 1/2 வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ இது நல்லா இருக்குது. மிஷின் சூப்பரா இருக்கு. நான் இதில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நெறைய பிராண்ட் இருக்கு. உங்களுக்கு எந்த மாரி பிராண்ட் வேணுமோ அத நீங்க பார்த்து வாங்கிக்கிடுங்க. இந்த மிஷின் ஓரளவுக்கு நல்லா வசதியாவே இருக்குது. அ க கரண்ட் ரொம்ப இழுக்காது. இப்போ நம்ம நார்மலா கரண்ட் இழுக்கிற மாதிரி தான் இருக்கும் இது. இதில பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் இதில தைக்கக்கூடிய பாயிண்டோட ஸ்பீடு 1500ல தான் வச்சிருக்கேன். ஏன்னா இதோட ஸ்பீடு உண்டு. நார்மலா நமக்கு இது போதும் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு வச்சிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோவா தைக்கிறதா இருந்தா ஒரு 300, 400 அந்த மாரி நம்ம ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி தச்சு கொண்டு போகலாம். நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாயிண்ட் அதிகமா வச்சு தச்சுட்ருந்தோம் அப்படின்னா, கொஞ்சம் நுணுக்கமான இடங்கள்லாம் நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து தைக்க வேண்டியது இருக்கும். அதனால நான் இந்த அளவு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி, இதே செட் பண்ணி குடுத்துட்டாங்க. இதில பாருங்க, நம்ம இந்த நூல் கட்டை போடுறதுக்கு 2 கம்பி குடுத்துருக்காங்க. 2 கட்டை அதில போட்டு மாத்தி மாத்தி யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருந்தா நல்லாயிருக்கும். இப்போ இதில இந்த லைட்டு குடுத்துருக்காங்க பாருங்க. அந்த எல்இடி லைட்டு தான். இந்த ஒண்ணுக்காக தான் நான் அந்த மிஷின் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குனது. எதனால அப்படின்னா, நம்ம நைட்டெல்லாம் கொஞ்சம் டார்க் கலர் நூல் போட்டு தைக்கும்போது, அந்த பிளாக் கலர் பாடி இருக்குது பாருங்க. அந்த மிஷினில ரொம்ப இருட்டா தெரிஞ்சது போல இருக்கும். அடிக்கடி நமக்கு ரொம்ப கூர்ந்து கூர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். தலைவலி வர்றது போல அந்த மாரிலாம் இருந்தது. அதனாலே இந்த லைட்டுக்காகவே நான் மெயினா அந்த மிஷின் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்குனது. அது மட்டும் இல்லாம நம்ம கொஞ்சம் ஸ்பீடா வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால, அந்த மாரி ஆசைப்பட்டும் வாங்குனேன். இப்போ நெறைய துணி வருது, நான் நெறைய வெளிய தச்சு குடுக்க போறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அந்த மிஷின் வாங்கலாம். கொஞ்சம் கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கிற மாரி ஸ்பீடெல்லாம் நார்மலா வச்சுக்கிடுங்க. இந்த மிஷின்னா இந்த கம்பெனி தான் வாங்கணும் அப்படின்ட்டு நான் சொல்லல. நெறைய பிராண்ட் இருக்குது. உங்களுக்கு எது தெரியுமோ அத நீங்க விசாரிச்சு வாங்கலாம். கடைகளுக்கு போனாலுமே ஒவ்வொரு ரேட்டுக்கு ஏத்த மாரி மிஷின் இருக்குது. வாங்கலாம். இப்போ கீழலாம் இப்படி குப்பையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ கொஞ்சம் சீசன் அப்படிங்கிறதுனால, நம்ம கட் பண்ணி போடக்கூடிய துணிகள் எல்லாமே அப்படியே கீழ இருக்குது. இப்போ அத டெய்லியுமே கிளீன் பண்ணுற மாதிரி இல்ல. 2 நாளைக்கு ஒருக்கா தான் அத எடுத்து கிளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் அப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் பாருங்க. இதுதான் நான் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த மிஷின். நான் தையல் பழகும்போதே இந்த மிஷின் தான் வாங்குனேன். தையல் பழகிட்டு இருக்கும்போதே எனக்கு தையல் நல்லா வந்தது. அதனால அப்போவே வெளியில தச்சு குடுக்குற மாதிரியே ப்ளவுஸ் 2வது ப்ளவுஸ்லேயே நான் வேறு ஆட்களுக்கெல்லாம் தச்சு குடுத்துட்டுருந்தேன். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, வாங்கும்போதே நம்ம கொஞ்சம் நல்ல மிஷின் வாங்குனா, நமக்கு கொஞ்சம் லைஃப் லாங் வரும் அப்படிங்கிறதுனால இந்த மிஷின் விசாரிச்சு வாங்குனேன். இது அப்போவே பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ரூ. 9,500 என்னவோ வந்திருந்தது. மோட்ரு இல்லாம. இது பெடல் பண்ணி தைக்கிற மாதிரி தான் நான் முதல்ல எடுத்துட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஒரு 1 வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் துணிகள் அதிகமா வர்றதுனால, மோட்ரு எக்ஸ்ட்ரா வாங்கி ஃபிட் பண்ணியிருந்தேன். ஒரு சில கடைகள்ல அப்போவே மோட்ரு எல்லாமே மிஷினோடயே சேர்த்து அட்டாச் பண்ணியும் குடுக்குறாங்க. அதுக்குள்ள காசெல்லாம் வாங்கிட்டு. இந்த மிஷினும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில தச்சு குடுப்போம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மிஷின் சூப்பரா இருக்கும். இதுவும் ட்ரை பண்ணலாம். அந்த பவர் மிஷின் எப்படி பார்த்தாலும் 20,000க்கு மேல 25,000, 30,000 வரைக்கும் வருது. இது இப்போதைக்கு ரேட் ஒரு 13ல இருந்தே ஆரம்பிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மிஷினுமே நீங்க கொஞ்சம் நெறையா துணி தைக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். அது இல்லாம புதுசா தைக்கிறவங்க சின்ன மிஷின்
பழகும்போது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் பெடல் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாடி அப்படிங்கிறதுனால, நம்ம வந்து மிதிச்சு தைக்கும்போது கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரிலாம் ஒரு சில நேரங்கள்ல வந்து தோணும். இந்த மாரி மிஷின்னா கண்டிப்பா மோட்டர் வச்சுட்டு நீங்க தைங்க. நல்லா லைஃப் வரும். அதே மாதிரி சின்ன மிஷின் உண்டு பாருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இத விட சின்ன சைஸா இருக்கும். அது வந்து பெடல் பண்ணி தைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா ரொம்ப திக்கான கிளாத் எல்லாம் அடிக்காது. அது மட்டும் இல்லாம மோட்டர் ஃபிட் பண்ணீங்கன்னா, சீக்கிரம் அந்த பாடி வந்து தேஞ்சிரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து கொஞ்சம் நெறைய துணி தைக்கிற மாதிரி இருந்தா, இந்த மிஷின் கூட உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாங்கிக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். தையல் வந்து நம்ம பவர் மிஷின்ல தைக்கிற மாதிரியே அழுத்தமாவும் விழும் இந்த மிஷின்ல. இது என்னன்னா, இந்த இடங்கள்லலாம் வந்து ஆயில் போடுற மாதிரி இருக்கும். பவர் மிஷின்ல வந்து நம்ம உள்ளேயே ஒரு ஆயில் டேங்க் இருக்கும். அதில ஃபில் பண்ணி வச்சுருவோம். இந்த பாடியில வந்து மேலெல்லாம் கொஞ்சம் துளைகள் வந்து குடுத்துருப்பாங்க. அந்த இடத்துலலாம் நம்ம அடிக்கடி ஆயில் போட்டுட்டு நல்லா சுத்தமா தொடச்சிட்டு, அதுக்கப்புறமா துணிகள் வந்து தைக்கிற மாதிரி பார்க்கணும். இதில ஒண்ணு நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம். இப்போ புதுசா தைக்கிறவங்க வந்து இந்த மாரி நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த டைப்ல இருக்கக்கூடிய மிஷின் வந்து தையல் பழகும்போது வாங்கி பழகிக்கிடலாம். இப்போ புதுசா பழகுறீங்க அப்படின்னா, செகண்ட் ஹேண்டல்ல கூட ஏதாவது ஒரு மிஷின் நீங்க வாங்கி பழகிட்டு, அதுக்கப்புறம் நல்லா எனக்கு தைக்க வருது, நான் நெறைய துணி தைக்க போறேன் அப்படின்னா, நீங்க வந்து உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாரி ஒரு அம்பர்லா மிஷின் வாங்கி மோட்டர் ஃபிட் பண்ணி தைக்கிற மாதிரி தைக்கலாம். அப்படி இல்லைன்னா பவர் மிஷின் வாங்கி தைங்க. இந்த மாரி 3 டைப்பா மிஷின் இருக்கு. உங்களுக்கு ஏத்த மாரி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிஷின் பற்றின சந்தேகங்கள் வந்து பார்த்தோம். உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.